ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பஜ்ஜீஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜீஸோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறங்க. நம்ம சேனலோட பேஜுக்குள்ளே போனீங்கன்னா அதில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணுறங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீக்லி வீடியோ போட்டிருந்தோம். பட் ஆனால் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக நம்ம போடல. நமக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் பிஸியாக இருக்குது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த வீடியோவை இன்றைக்கி அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு பேர் மேலும் ஒரு ஸ்பேங்கிள், ஃபீமேலும் ஒரு ஸ்பேங்கிள். மேல் பார்த்திங்கன்னா ஒரு கிரே ஸ்பேங்கிள், ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ ஸ்பேங்கிள். இவங்க பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 6 மந்த் தான் இருப்பாங்க. நம்ம இது வரைக்கும் அவங்களுக்கு பாட்டே கட்டலை. ஸோ இன்றைக்கி தான் நம்ம வந்து கட்டியிருக்கோம், கட்டிகிட்டே வீடியோ எடுத்திருக்கோம். இவங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பேர் ஆகிறதுக்கு. ஏன்னா மித்தபடி ஒன்றா ஆகிட்டாங்க. பட் ஆனால் எக் வைக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆகும், ஏன்னா அதுக்கேற்ற ஏஜ் வந்து இன்னும் வரல. ஸோ அதனால் டைம் எடுத்துக்கிறது தான் பெரிய பிரச்சனையே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம எப்படின்ட்டு. ஓகே காய்ச்சி, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேர் இவங்க தான். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் இவங்க என்ன பேருன்ட்டு. மேல் ஒரு ப்ளூ, ஃபீமேலும் ஒரு ப்ளூ. பட் ஆனால் மேல் பார்த்திங்கன்னா ஒரு கிளியர் விங் வித் எல்லோ ஃபேஸில் இருப்பாங்க. ஃபீமேல் வந்து ஒரு ஒயிட் ஃபேஸில். ஃபஸ்ட்டு கிளச்சில் பார்த்திங்கன்னா ஒரு 3 செக்கு கிட்ட கிடச்சிச்சு. நம்ம செகண்ட் கிளச் வந்து டோட்டலாகவே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிளச்சும் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஏன்னா அது வெயில்னாலையா என்னன்னு தெரியல, இல்லை இந்த பேர்டுக்கு இந்த வந்து மறுபடியும் ரெஸ்ட் விடலாமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த எக் வந்து வேஸ்ட்டாகவே தான் இருக்குது. ஸோ இப்போ வாங்க நான் பாட்டுக்குள்ளே காமிக்கிறேன். பாட்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 எக்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன். பட் ஆனால் இந்த வீடியோவில் என்னால் காட்ட முடியல. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் பேர் தான். இவங்க மேல் பார்த்திங்கன்னா ஒரு கிளியர் விங்கு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு ரிசசிவ் பைடு. நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துக்கலாம், இவங்க தான் எக் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே எக் வச்சாங்க. பட் ஆனால் அந்த எக்கு பார்த்திங்கன்னா கண்டினியூவே பண்ணல. மேக்ஸிமம் வந்து ஒரு 3 எக் கிட்ட வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா எக்கையுமே வந்து தட்டி விட்டுட்டாங்க. அது என்ன ரீசன், என்ன டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே எனக்கு தெரியல. பட் ஆனால் இப்போ கூட அந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா பாட்டை விட்டு வெளியே வரல. ஸோ இப்போ நான் லாஸ்ட் வீடியோ கிளிப்பு காட்டுறேன் பாருங்கள். அரௌண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 எக் கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வீக் பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் பாட்டுக்குள்ளே காமிக்கிறேன். பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்குமே இல்லை. பட் ஆனால் மேல் ஃபீமேலுக்கும் அந்த ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நமக்கு ஒரு நெக்ஸ்ட் கிளச்சில் இவங்க என்ன சிக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. மேபி ஃபஸ்ட் கிளச், ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறப்ப பார்த்திங்கன்னா இவங்க தான். மேல் பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஃபேக்டர், ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு கிரே ஸ்பேங்கிள். இவங்க ஆல்ரெடி பேரான பேர் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். உண்மையாலே சொல்லலாம் ஒரு நல்ல பேரண்ட் தான். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் பார்க்குறப்ப ஒரு 4 எக்கு கிட்ட வச்சுருந்தாங்க. நிறைய சிக்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். பட் ஆனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 எக்கை வந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ 2 எக் இருக்குது. ஸோ அதில் எவ்வளோ சிக்ஸ் இருக்குது என்னன்றதை நம்ம பாட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இவங்க தான் நம்மளோட மேல் வந்து வீடியோவே எடுக்கவே இல்லை. ஸோ எப்படியோ கடைசியில் வீடியோ எடுத்துட்டோம். இப்போ வாங்க நான் பாட்டுக்குள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு எக்கு பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சிக் தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஃபேக்டர். ஸோ நல்லாவே ஒரு சிக்ஸ் தான். ஒரு சிக் கொடுத்தாலும் டபுள் ஃபேக்டராக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நடுவில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் எக்கு வந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு ஒரு சிக்கை கொடுத்தாலும் நமக்கு வந்து டிஎஃபாக கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் ரொம்பவே ஹாப்பி. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் எனி டைம் அப்டேட்டாக தான் இருப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் வேணால் நீங்கள் மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸோ அதை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேர் இவங்க தான். மேல் பார்த்திங்கன்னா ஒரு ரிசசிவ் பைடு, எல்லோ ரிசசிவ் பைடு. ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலில் ஒரு ஃபேலோன். இவங்க பார்த்திங்கன்னா பேரே ஆகவே இல்லை. அது என்னன்னே தெரியல. ஃபீமேல் கிட்ட தான் ப்ராப்ளம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மேல் வந்து மீட்டிங் கால் பண்ணாலும் ஃபீமேல் வந்து இது பண்ணுது. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா ஜீன் வைஸில் ரிசசிவ் பைடு ஜீனில் டவுனு, ஃபேலோன்னு ஜீனில் வந்து டவுன். ஸோ இது மாதிரி பேர் பண்ணால் நமக்கு எப்படி சிக்ஸ் கிடைக்குது அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் தான் இந்த பேர் போட்டிருக்கோம். பட் ஆனால் இப்போ வரைக்கும் பேர் ஆகலை. ஸோ இருந்தாலும் நான் வந்து பாட்டை நான் காமிச்சிட்றேன். பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்க்ளீனாகவே தான் இருக்குது. பட் ஆனால் ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னன்ட்டு. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேர் பார்த்திங்கன்னா இவங்க தான். மேல் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் வித் எல்லோ பைடு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு அல்பினோ ரெட் ஐ. நம்ம லாஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருப்போம், இதுக்கு முன்னாடி ஒரு லுட்டினோ ரெட் ஐ போட்டிருந்தோம். பேர் ஆகிட்டாங்க, மேட்டும் ஆகிட்டாங்க, ஆனால் எக் வந்து வைக்கவே இல்லை அப்படின்ட்டு ஃபீமேலை நம்ம சேஞ்ச் பண்ணோம். ஸோ இப்போ பாருங்கள், அந்த ஃபீமேல் நம்ம சேஞ்ச் பண்ணப்போ இது 2 வீக்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இவங்க தான் அந்த அல்பினோ ரெட் ஐ. நல்லாவே ஒரு பேர் ஆகிட்டாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பாட்டை வந்து செக் பண்ணல. நமக்கு ஒர்க் இருக்கிறதுனால நம்ம ஃபார்முக்கு வந்து செக் பண்ணுறதுக்கே வந்து டைமே இல்லை. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறப்பெல்லாம் வீடியோ எடுத்து
இப்போ தான் ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ வாங்க நான் பாட்டுக்குள்ளே காமிக்கிறேன். பாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் செக்கே பண்ணுறேன். வீடியோ எடுக்கிறப்ப தான் நான் செக் பண்ணினேன். ஸோ பார்த்தோன்னே ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போயே தெரியுது அது எக்கு இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் நான் வீடியோவில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு தான் இருந்துச்சு. டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா 2 எக் இருக்குது. ஸோ எக் வைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்ககிட்டேருந்து நமக்கு என்ன மாதிரி சிக்ஸ் கிடைக்குது. ஏன்னா முக்கியமாக ரெட் ஐ சிக்ஸ் கிடைக்குதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஏன்னா பைடுன்றதுனால. ஓகே கைஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேர் இவங்க தான். மேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ ஸ்பேங்கிள், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின்போ ஸ்பேங்கிள். ஆனால் மார்க்கிங் பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே ரொம்ப டவுனாகவே தான் இருக்கும். ஒரு லைட் மார்க்கிங்கில் தான் இருக்கும். இந்த பேர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயிற்றில் எக்கு இருக்குது. ஆனால் அதால் வெளியே வைக்கவே முடியல. அது என்ன ப்ராப்ளம்னு தெரில. ஃபீமேல் கிட்ட தான் என்ன ப்ராப்ளம், இல்லை இதுக்கு ஏதாச்சும் க்யூர் பண்ண மெடிசன் கொடுக்கணுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இல்லைனா இந்த ஃபீமேல் கலரை பொறுத்த வரைக்கும் மாற்றுற மாதிரி ஐடியாவில் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம என்னன்ட்டு. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேர் பார்க்கலாம். நான் பேரை பார்க்குறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், இதில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் வளர்த்ததில் இது மாதிரி நான் வந்து ஒரு ஃபேஸ் பண்ணதே இல்லை ப்ராப்ளம். அது ப்ராப்ளமா இல்லை எதுன்னே எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குற பார்த்திங்கன்னா இவங்க தான் மேலு, ஒரு ஸ்கை ப்ளூ ஸ்பேங்கிள், நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு மேல். ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு க்ரஸ்டர்டோட ஸ்ப்ளிட்டு, அம்பர்லா க்ரஸ்டோட ஸ்ப்ளிட்டு, லைட்டாக அதில் இருக்கும் மார்க்கிங்கு. இவங்க தான் அந்த ஃபீமேலு. என்னடா இது, இவங்க எக்கே வைக்கவே இல்லை. நம்மக்கிட்ட வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 5 months ஆகுது. ஸ்டார்டிங்கில் இதுக்கு ஒரு டிஎஃப் பேர் இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம பேரை பிரித்து போட்டோடனே இவங்க வந்து பேர் ஆகவே இல்லை. எப்படியும் எக்கு வைக்கவே இல்லை. கடைசியில் ஆஞ்சு ஊஞ்சி இப்போ நம்ம செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எக்கு வந்து வச்சுருந்தாங்க. எக்கு வச்சுருக்காங்களே, சரி சந்தோஷப்படலான்னு பார்த்தா அதுவும் நம்மளால் முடியவே இல்லை. ஏன்னா எக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு எக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ பாருங்கள் 2 எக்கு. ஒரு எக்கு பார்த்திங்கன்னா ஒரு சம்மந்தமே இல்லாமல் சைஸில் இருக்குது. இன்னொரு எக்கு இன்னொரு சம்மந்தமே இல்லாமல் சைஸில் இருக்குது. ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஒரு எக்குலேருந்து சிக்ஸ் வரதுக்கு ஷோராக சான்சஸே இல்லை. இன்னொரு எக்குலேருந்து என்ன நடக்குது அப்படின்றது எனக்கு தெரில. ஏன்னா இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்திருக்குன்னா அதை நீங்கள் எப்படி ரிசால்வ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுவும் நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இல்லைனா இந்த பேரை நான் மாற்றுற மாதிரி ஐடியாவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கலாம். ஏன்னா எக்கு வச்சுட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளச் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க வர பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஃபேவரட் பேர் நம்மளோடது. எதுக்கு ஃபேவரட் பேர் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபீமேல் பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்கு தான். அரௌண்ட் ஒரு 1.5 years இருக்கிறாங்க. இவங்களோட பேரண்ட்டு தான் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு வளர்க்க ஆரம்பித்தது இந்த பேரண்ட்டு தான். பாருங்கள், இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஷோ கிராஸ் மேல் தான் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு. ஏன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா பல்ஜாக இருந்துச்சு. ஸோ இப்போ வாங்க நான் பாட்டை வந்து காட்டுறேன் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா வீடியோவே எடுக்கவே விடலை அவங்க. பாருங்கள், பாட்டுக்கு பார்க்குறோம், முன்னாடி வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நான் எக்கு காட்டுறேன் பாருங்கள். அரௌண்ட் ஒரு 4 எக்கு கிட்டே இருக்குது. இந்த 4 எக்கோடய ஸ்டாப் பண்ணுவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அரௌண்ட் ஒரு 5 chicks, 3 to 5 chicks வரைக்கும் கொடுப்பாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பேர் இவங்க தான். மேல் பார்த்திங்கன்னா ஒரு சிப்பைடு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேங்கிள். இவங்க லாஸ்ட் கிளச்சில் பார்த்திங்கன்னா ஒரு 5 எக்கு கிட்டே வச்சுருந்தாங்க. ஓகே, 5 எக்கு வச்சுட்டாங்க, நமக்கு எதாவது நல்ல சிக்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. பாருங்கள், நம்ம இந்த லாஸ்ட் வீடியோ கிளிப்பே பார்த்தப்ப எக்கு கலர் வந்து கொஞ்சமே மாறி தான் இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு சிக்காச்சும் வரும் தான் நான் நினச்சேன். பட் ஆனால் 5 மட்டும் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ நம்ம பாட்டை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எக் கேண்ட்லிங்லாம் வச்சு பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் பாட்டை வந்து மாட்டி விட்டுருக்கோம். ஸோ இவங்க நெக்ஸ்ட்டு எப்படி மறுபடியும் பேர் ஆவாங்க, எப்படி ஆவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இதுதான் நம்மளோட 10 பேரோட அப்டேட்டு. இதில் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 7 பேர் கிட்ட எக்கு வச்சுட்டாங்க. ஐ மீன் எக்கு வச்சு இதுவாகிட்டாங்க. ஸோ இன்னும் 3 பேர் மட்டும் தான் வைக்கல. ஸோ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அப்டேட் தான். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுறேங்க, கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.